பாரதி நாளைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா, ஸ்வேதா அதுக்கிட்ட எல்லாமே உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சேன் மாமா. நீங்கள் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு நல்லா இருக்கு ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதாவோட அப்பா அம்மா உங்களுக்காக தான் ஒன்று ஒன்று அப்போ பார்த்து பார்த்து ரெடி பண்ண உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்ட பவானி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாமே ஹோட்டலில் ஆர்டர் பண்ண மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அறிவு அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி தமிழ்கிட்ட நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அம்மா அவங்க கிட்ட சொல்லியிருக்கல, அதனால போய் அமைதியாக படுத்து தூங்க போ அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழும் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு அவங்க அம்மாவே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி பாப்பா கண்ணமுடி தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தமிழும் படுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி கையில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் எடுத்து போயிட்டு வாசு ஃபோட்டோ முன்னாடி நின்றுட்டு என்ன சென்னைக்கு போயிட்டு அப்பாயின்மெண்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா பாப்பாவை தனியாக விட்டுட்டு தான் போக முடியும். அப்போ தான் நீ நினச்ச மாதிரி நம்ம பொண்ணை பெரிய ஆளாக்க முடியும். எனக்கும் சரி தமிழுக்கும் சரி எப்போவுமே நீ தான் துணையாக கூடவே இருக்கணும். நீ எப்போவுமே என்னை சுற்றியே தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் வாசு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆதி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புறையற ஆரம்பிச்சிடும். தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. சாரதா ஓகேவா ஆதி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அறிவு அவங்க மாப்பிள்ளை கிட்ட உங்களை யாரும் நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஸ்வேதா அப்பா வாய முடுங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, எப்போவுமே மாமாவை நினச்சிட்டு இருக்கேன், நானும் இங்கே பக்கத்தில் இருக்கேன், வேற யாரும் மாமாவை நினைக்க போகிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டால் ஏகாம்பரம் யாரை நினைக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும், எல்லாமே அந்த கடவுளுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வேதா அப்படி டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இங்கே பாரதி வாசுவோட ஃபோட்டோ வச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஸ்வேதா ஆதிக்கிட்ட நீங்கள் உடம்பு முடியாமல் போனதுலேருந்து சரியாக சாப்பிடாமலே இருக்கீங்க, இருங்க நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி இல்லை எனக்கு வேண்டாம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு அங்கேருந்து போவார். ஸ்வேதா ஆதிக்கிட்ட நான் டேப்லெட் கொடுக்குறேன் மாமா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி இல்லை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாரதி வாசுவோட ஃபோட்டோ பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துட்டு வாசுவோட ஃபோட்டோ பார்த்துட்டு நான் போகிற காரியம் நல்லபடியாக முடியணும், நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இந்த சைட் திரும்பி பார்க்கும்போது தமிழ் இல்லாததை பார்த்துட்டு எங்கே இருப்பா அப்படின்னு தேடி பார்ப்பாங்க. பாத்ரூம்லலாம் போய் பார்த்துட்டு எங்கேயுமே இல்லையே, எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எல்லா இடத்துலையும் தமிழை தேடிட்டு இருப்பாங்க. தமிழ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. வாசலில் கோலம் போட்டிருக்கத பார்த்துட்டு யார் இந்த வேலையை பண்ணியிருப்பா, ஒரு வேளை அத்தியா இருக்குமோ, நான் சென்னைக்கு போகிறத நினச்சிட்டு இல்லை அவங்க இவ்வளோ காலையில் எழுந்து போட மாட்டாங்களே, ஒரு வேளை தனமாக இருக்குமோ, இல்லை இருக்காது அவங்களும் எழுந்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு இவ வேறு எங்கே போனான்னு தெரியவே இல்லை அப்படின்னு தேடி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு பாரதி ஆச்சரியமாக அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. தமிழ் காலையிலுக்கு தேவையான டிஃபனுக்கான மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி போயிட்டு என்ன கிச்சன் இப்படி பண்ணி வச்சிருக்க, இதை யார் க்ளீன் பண்ணுறது, எதுக்கு இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட தமிழ் உன்னை யார் இவ்வளோ சீக்கிரம் எழுந்து வர சொன்னது, நானே காஃபி போட்டுட்டு உன்னை எழுப்புறேன்னு நினச்சேன், சரி சரி நீயே போய் படுத்து தூங்கிட்டு நான் உன்னை எழுப்புறேன் அப்படின்னாங்க. அதை கேட்ட பாரதி இப்படி கழிச்சு போட்டு யார் உன்னை சப்பாத்தி செய்ய சொன்னது அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட தமிழ் எனக்கு யாரும்மா சொல்ல போகிறா, நான் தாம்மா செஞ்சேன் அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி இதெல்லாம் செய்யறதுக்குன்னு ஒரு வயசு இருக்குதும்மா, கையில் கல் சூடு பட்டுட்டுனா என்ன பண்ணுறது, நீ சொதப்பின எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆக போகுது பாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட தமிழ் என்னம்மா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன், நீ என்னையே திட்டுறியம்மா அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி தமிழ்கிட்ட இல்லைடா அம்மா அப்படி சொல்ல வரல, இன்னும் உனக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற வயசு வரல, அது வரும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணால் போதும் அப்படின்னுங்க. அது கேட்ட தமிழ் இல்லைம்மா இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீ தானே செஞ்சு தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதனால தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நான் பண்ணேம்மா, அப்படி இருக்கும்போது எல்லாருமே உன்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்கம்மா, நீ வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் வேலையும் போகிறது ரொம்ப கஷ்டம் இல்லைம்மா, அதுக்கு கூட அத்தை எதுனா சொல்லிகிட்டே இருப்பாங்கம்மா, அதனால தான் முன்னாடியே எழுந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சேம்மா, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னுங்க. அதை கேட்ட பாரதி தமிழை கட்டி பிடிச்சி என்னோட தங்கம் நீ சொன்னதே எனக்கு போதும்டா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நீ முன் வந்த பற்றியா, அதுவே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, நீ இதெல்லாம் பண்ண வேணாண்டா அப்படின்வாங்க. அப்போ அங்கே மரகதம் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்மாவை பொண்ணு சேர்ந்து அப்படின்னு கிச்சனை பார்த்துட்டு என்னடி இது யார் இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கா அலங்கோலமாக கிடக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதியே எல்லாமே உங்களோட பேத்தியோட வேலை தான் அத்தை, நான் வேலைக்கும் போய் வீட்டு வேலையும் பார்த்து கஷ்டப்படுவேன்னு சொல்லி அவள் எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மரகதம் தமிழை பார்த்து அம்மா மேலே உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தமிழ் ஆமாம் எங்கள் அம்மா தானே எல்லா வேலையும் பார்க்குறாங்க, அவங்க பாவம் தானே, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட மரகதம் கரெக்டாக சொன்ன தமிழ், நானும் ஒன்று பெற்று வச்சுருக்கேனே தண்டத்துக்கு அப்படின்வாங்க. அப்போ பாரதி அவங்க அத்தைக்கிட்டே இவள் வாசலில் கோலம் வேற போட்டிருக்கா, அதை நீங்கள் பார்க்கலையே அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட மரகதம்
கோலம் போட்டிருக்கியா? என்னோட தங்கத்துக்கு கோலம்லாம் போட தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமா பாட்டி, அம்மா மாதிரி நானும் கோலம்லாம் போட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே, பத்தியா பாரதி, உனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, உன்னோட பொண்ணு எவ்வளோ வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கா, இவளோட சேட்டையெல்லாம் பார்க்கறதுக்கு வாசுக்கு கொடுத்து வைக்கலன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிப்பாங்க. அப்போ பாரதி வந்து, அத்தை அவள் முன்னாடி அழ ஆரம்பிக்காதீங்க, அவள் இப்போ தான் பழசெல்லாம் மறந்துட்டு பழையபடி சந்தோஷமாக இருக்கா, அவளுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி நடத்துக்காதீங்க அப்படின்னு சத்தம் இல்லாமல் மெதுவாக சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே தமிழ் வந்து, என்ன எனக்கு தெரியாமல் ரகசியம் பேசுகிறீங்களா நீங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி, ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் இந்த வேஷத்தை கழிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ தமிழ் வந்து, என்னை வேலை பார்க்க விடுங்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க திரும்பவும் அந்த சப்பாத்திக்கான மாவு வந்து பிசைஞ்சிட்டு இருப்பாங்க. பாரதி அவங்க அத்தைக்கிட்ட, இவ சொன்னா கேட்க மாட்டா, நான் காஃபி போடுறேன், எல்லாருமே எழுந்துட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட மரகதம், நீ சென்னைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு, நீ முதல்ல கிளம்பு போ அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ முதல்ல நீங்கள் ஸ்கூலுக்கு கிளப்பி விடுங்க, நான் மற்ற வேலையெல்லாம் முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் அவங்க அத்தைக்கிட்ட வந்து கொடுத்து விட்டுட்டு இவங்க மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி சென்னை கிளம்பி வந்துருவாங்க. அங்கே ஒரு ஆட்டோ டிரைவர் கிட்ட போயிட்டு, நான் நுங்கம்பாக்கம் போகணும் அப்படின்னு வந்து அட்ரஸை கொடுப்பாங்க. அதை பார்த்து ஆட்டோ டிரைவர், 400 ரூபாய் ஆகுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட பாரதி, என்னங்க சொல்கிறீங்க, நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரதுக்கு 65 ரூபாய் தான் ஆச்சு அப்படின்னு. அதை கேட்ட ஆட்டோ டிரைவர், என்னம்மா பேசிகிட்டு இருக்கேன், நான் உன்னை தனியாக தானே ஆட்டோவில் கூப்பிட்டு போகிறேன், பஸ்ஸு மாதிரியா, வேணும்னா 350 ரூபாய் கொடுமா அப்படின்னுவாங்க. அதை கேட்ட பாரதி, இல்லைங்க நான் வந்து தனியாகவே பஸ்லேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்கும்போது அவன் பாரதி கவனிக்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாரதியோட பேக்கை அடிச்சுட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. பாரதி பின்னாடியே வந்து அவனை பிடிங்க பிடிங்கன்னு வந்து துரத்திட்டு பின்னாடியே ஓடி வந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி அந்த ரவுடி வந்து பிடிச்சிருவாங்க. அவன் பார்த்தீங்கன்னா ஆதியை தள்ளி விட்டு அந்த பேக்கையும் போட்டு அங்கேருந்து போயிடுவான். ஆதி பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பேக்கில் எடுத்து வைப்பாங்க. கரெக்டாக பாரதி பார்த்தீங்கன்னா ஆதி பக்கத்தில் போய் நிற்பாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா அப்படியே பாரதியை வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க. பாரதி, எக்ஸ்கியூஸ் மீ, இது என்னோட பேக்கு தான், நான் தான் அட்ரஸ் கேட்கறதுக்குள்ளே அந்த திருடன் என்னோட பேக்கை பிடுங்கி ஓடி வந்துட்டான், இது என்னோட பேக் தான் கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க பாட்டுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆதி பார்த்தீங்கன்னா எதுவுமே கவனிக்காமல் அப்படியே வந்து பாரதியை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ பாரதி ஆதிக்கிட்ட, உள்ளே வேணும்னா சர்டிஃபிகேட்டில் என்னோட பேர் இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரோட்டில் இருக்க ஒருத்தர் வந்து, ஆமாங்க சார், இவங்க பேக் தான் அது, ஒருத்தன் திருடிட்டு ஓடிட்டு போனதை நான் பார்த்துட்டேன், இவங்களும் பின்னாடியே ஓடி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, சாரி இந்தாங்க உங்கள் பேக் தானே, எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து கொடுப்பாரு. பாரதியும் பார்த்தீங்கன்னா வாங்கி எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிவிட்டு, எல்லாமே இருக்குங்க சார், எனக்கு ஒரு முக்கியமான இன்டர்வியூ இருக்குது, அதுக்காக தான் நான் இங்கே சென்னை கிளம்பி வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே சுற்றி இருக்க ஜனங்களும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ பாரதி வந்து பேக்கில் எதுவும் தேடிட்டு இருப்பாங்க. ஆதி, என்னாச்சுங்க, என்ன தேடுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி வந்து, இல்லை என்னோட பேக்கில் வந்து மணி பர்ஸ் வச்சுருந்தா அதை காணும் அப்படின்னுங்க. அதை கேட்ட உடனே ஆதி, நினச்சேன் அவனுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு போயிட்டான், சரி விடுங்க, பணம் போனால் கூட பரவாயில்ல, சர்டிஃபிகேட் கிடச்சது நினச்சி சந்தோஷப்படுங்க அப்படின்னுங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, ஆனால் கேஷ் கார்டு எல்லாமே நான் அதில் தான் வச்சுருந்தேன் அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி வந்து, பரவாயில்ல விடுங்க, எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நான் வேணும்னா உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்போ பாரதி வந்து, இல்லைங்க நான் ஒரு இன்டர்வியூக்காக வெளியூர்லேருந்து வந்த இடத்துல இந்த மாதிரிலாம் ஆகிடுச்சு, இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்து, பரவாயில்ல இருக்கட்டுங்க, அதை பற்றி எங்கே கவலைப்படுறீங்க, ஏதோ நடந்துடுச்சு, அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு எங்கே போகணும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்கும்போது ஆதி கையில் பணத்தை எடுத்து பாரதி கிட்ட கொடுப்பாங்க. பாரதி வந்து, இல்லைங்க இதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆதி வந்துட்டு, ஏங்க உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கொடுக்குறதா நினச்சிக்கோங்க, வேண்டாம்லாம் சொல்லாதீங்க, இந்தாங்க எப்படிங்க அப்படின்னு வந்து கொடுக்கும்போது பாரதி வந்து அவங்களுக்கு தேவையான பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு, எனக்கு இது போதுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையிலேருந்து ரிங்கை கழட்டி ஆதி கிட்ட கொடுப்பாங்க. பாதி, இது எதுக்காக கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்போ பாரதி வந்து, இல்லைங்க இதை வச்சுக்கோங்க, நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இதை வாங்கிக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, நான் தான் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி சொல்லிட்டுல, உங்களுக்கு அப்படியே பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு நினச்சா இதே மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க யாருக்குன்னா, அதுவே எனக்கு கொடுத்த மாதிரி தாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு பாரதியும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி பாரதி கிட்ட, சரிங்க எங்கே போகணும் சொல்லுங்கள், நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன். அந்த டைம் சாரதா ஆதிக்கு கால் பண்ணிவிட்டு, எங்கப்பா இருக்க, உன்னை நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வர சொன்னல, உனக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்வாங்க. அது கேட்ட ஆதி, இப்போ ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு பாரதி கிட்ட, சாரிங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துடுச்சு, நீங்கள் எங்கே போகணும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்பேன். அதை கேட்ட பாரதி வந்துட்டு, இல்லைங்க நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறேன் அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்துட்டு, திரும்ப வந்து யாரையும் துரத்திட்டு ஓட மாட்டீங்கல்ல, நல்லபடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்வார். அதை கேட்ட பாரதி வந்து, ரொம்ப தேங்க்ஸ், சரி நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதி அங்கேருந்து போவாங்க. அப்படியே ஆதி ஃபீல் பண்ணி பார்த்துட்டே இருப்பார். போகும்போது பார்த்தீங்கன்னா பாரதி திரும்பி பார்ப்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா பை சொல்வார். இப்படி இந்த எபிசோட் உண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.